இன்றைக்கி இயற்கை வீடியோஸில் வந்து நம்ம பார்க்க போகிறது இந்த இடம் தான். அற்புதமான இடங்க. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் அங்கே மரத்து மேலே இருக்காங்க. பாருங்க, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் இங்கே உட்காந்துருக்காரு. ஒருத்தர் ஓடிட்டார். என்னை பார்த்த உடனே ஓடிட்டார். என்னையோட பயங்கரமாக இருக்காருன்னு அவருக்கு மனசில் நினச்சிருப்பாரு. வீடியோஸை நீங்கள் முழுமையாக பார்க்கணும். இயற்கையை ரசிக்கிறவங்க கண்டிப்பாக லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மரங்களை வளர்க்கணும். அது பிலா மரம் இருக்கலாம், கொய்யா மரம், சப்போட்டா, அது மாதிரி கனிகள் வகைகள் இருக்கிற நீங்கள் மரங்கள்லாம் வளர்த்துங்க. பப்பாளி, உங்களுக்கு தெரியாது எதுவும் இல்லை. எல்லா சுவையான மரங்களையும் கண்டிப்பாக வீட்டுக்கு பக்கமே இயற்கையை ரசிக்கிறவங்க கண்டிப்பாக வளர்த்துங்க. அதுக்காக ரிஸ்க் எடுத்து வந்துருக்கீங்க. கண்டிப்பாக வீடியோஸை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பின்னாடி வராங்க. யார் இது? ஆஹா, மகாலட்சுமியா? இப்படி போங்க, இப்படி போங்க. ஹாய், பாருங்க. செல்லு ஏதாவது எடுத்துக்காதீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் ரசிக்கணும், இயற்கையை வந்து நம்ம இன்னும் அதிகப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த வீடியோஸு. என்னை பார்த்து நான் ஓடிட்டேங்க. அந்த இடத்துல ஒரு ஊஞ்சல் கட்டி இந்த கிளைமேட்டுக்கு ஊஞ்சல் ஆடனா நல்லாயிருக்கும். அங்கே எங்கள் ஊர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், மாம்பழ சீசன். இப்போ தருமபுரி ரொம்ப ஃபேமஸானது மாம்பழம் தான். தருமபுரி, சேலமும் அற்புதமான டேஸ்ட்டாக இருக்குது. தேன் மாதிரி இருக்குது. நாங்கள் எல்லாம் பார்த்தோம். பாருங்கள் மாம்பழம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குண்ணே. இது மாதிரி மாம்பழம் சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. தேன் சாப்பிட்ற மாதிரி இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. புளிப்பே கிடையாதுங்க, சூப்பராக இருக்குது. இப்போ நான் 2 கிலோ வீட்டுக்கு வாங்கிட்டு போக போகிறேன். நீங்களும் பாருங்கள், ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிடுங்க. சப்போட்டா, மாம்பழம், பலாப்பழம் இது மாதிரிலாம் சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. ஒரு நாள் வந்து நம்ம மீண்டு வருவோம்.